டாக்டர் சிலம்பரசன். எப்பயாவது மூட்ல படக் படக்குன்னு சவுண்ட் வருது நோட் பண்ணியிருக்கீங்களா? சம்மந்தமே இல்லாம கிளிக்கிங் சவுண்ட் வந்து நோட் பண்ணியிருக்கீங்களா? எதனாலன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்ல நமக்கு ஏதாவது இருக்குமோன்னு பயந்துருக்கீங்களா? எதனால வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நார்மலா நமக்கு மூட்டை மடக்கி நீட்டு பண்ணும்போது படக் படக்குன்னு சவுண்ட் வரும். எதனால வருது அப்படின்னா, உள்ள இருக்க ஜவ்வுகள் டெண்டானோ, லிகமெண்ட்ஸோ ஸ்ட்ரெச் ஆகும்போது, உரசும்போதோ அந்த சவுண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜாயிண்ட்குள்ள குட்டி குட்டி ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆனா அந்த மாதிரி சவுண்ட் வரும். மோஸ்ட்லி இது வந்து ரொம்ப ஹார்ம்லெஸ் தான். எந்த ஒரு பிரச்சனையும் கிரியேட் பண்ணாது. காமனா எல்லாத்துக்கும் வர்றது தான். ஆன் அண்ட் ஆஃப் இந்த மாதிரி வராது. பட் எப்போ நம்ம காஷியஸா இருக்கணும் அப்படின்னா, எப்போ நமக்கு அந்த சவுண்டோட பெயினோ, ஸ்வெல்லிங்கோ கூட சேர்ந்திருக்கோ, இல்ல ஒரு வேளை அந்த சவுண்ட் வரும்போது லாக் ஆயிக்கிறது. அதாவது ஏதாவது ஒரு பொசிஷன்ல கால் ஸ்ட்ரக் ஆகுற மாரி இருந்தாலோ, இல்ல கால்ல இன்ஸ்டபிலிட்டின்னு சொல்லுவோம். அதாவது பேலன்ஸ் இல்லாம காலு கொஞ்சம் ஆடுற மாரி இருக்கு. இந்த சவுண்டோட சேர்ந்து அதுவும் இருக்கு அப்படின்னா, உள்ள இருக்க ஜவ்வுகள்ல ஏதாவது பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல வெறும் சவுண்ட் மட்டும் தான் வருது அப்படின்னா, இத அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல். நீங்க ஆக்டிவா இருக்கிறது ஒண்ணு. பிஎம்ஐ அதாவது வெயிட் அப்ரோப்ரியேட் வெயிட்டா இருக்கணும். பிஎம்ஐ வந்து நார்மல் ரேஞ்சில் மெயின்டைன் பண்ணணும். 3வது குவாட்ரிசெப்ஸ் அண்ட் ஹாம்ஸ்ட்ரிங் அதாவது மூட்டுக்கான பயிற்சிகள், எக்ஸர்சைசஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது மூலயமா இந்த மாதிரி சவுண்ட் வர்றதை கம்மி பண்ணலாம். தேங்க்யூ.